ஒரு காலத்தில் பசுமையான மற்றும் துடிப்பான காட்டில் பிங்கி என்ற சிறிய மஞ்சள் குருவி வாழ்ந்து வந்தது பிங்கி தனது மகிழ்ச்சியான இயல்பு மற்றும் காடுகளை மகிழ்ச்சியால் நிரப்பி அவரது மெல்லிசை பாடல்களுக்காக அறியப்பட்டார் காட்டில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் அவள் அன்பானவள் அவளுடைய கருணை மற்றும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் எப்போதும் வெள்ளிக்கோட்டை கண்டுபிடிக்கும் திறனுக்காக பிங்கியின் உந்துதல் மகிழ்ச்சியை பரப்பி காட்டை அனைவருக்கும் சிறந்த இடமாக மாற்ற வேண்டும் என்ற அவளது விருப்பத்திலிருந்து வந்தது அனைத்து விலங்குகளும் அமைதியாக வாழவும் ஒருவருக்கொருவர் உதவவும் ஒரு இணக்கமான சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்ற கனவு அவளுக்கு இருந்தது சிறிய செயல்கள் கூட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று பிங்கி நம்பினார் மேலும் உலகின் சிறிய மூலையில் நேர்மறையான மாற்றங்களை செய்ய தன்னை அர்ப்பணித்தார் இருப்பினும் காட்டில் உள்ள அனைவரும் பிங்கியின் முயற்சியை பாராட்டவில்லை பிங்கியின் புகழைக் கண்டு எப்பொழுதும் எரிச்சலும் பொறாமையும் கொண்ட பிளாக் என்ற காகம் அவளை அச்சுறுத்தலாக பார்த்தது காடுகளை ஆள அதிகாரமும் பயமும் மட்டுமே வழி என்று கருப்பு நம்பினார் மேலும் பிங்கியின் கருணை மற்றும் ஒத்துழைப்பை அவரால் தாங்க முடியவில்லை ஒரு நாள் வதந்திகளை பரப்பி விலங்குகளுக்குள் மோதல்களை உருவாக்கி பிங்கியின் முயற்சிகளை நாசப்படுத்த பிளாக் முடிவு செய்தார் குழப்பத்தை உருவாக்குவதன் மூலம் அவர் கட்டுப்பாட்டை எடுத்து காட்டில் மிகவும் சக்தி வாய்ந்த உயிரினமாக மாறலாம் என்று அவர் நினைத்தார் ஆனால் பிங்கி தன் அசைக்க முடியாத உள்ளம் மற்றும் உறுதியுடன் கைவிட தயாராக இல்லை பிங்கி பிளாக்கை எதிர்கொண்டார் மற்றும் பயம் அல்லது கையாளுதல் இல்லாத மற்றொரு வழி இருப்பதாக அவருக்கு காட்ட முயன்றார் காட்டை ஒரு சிறந்த இடமாக மாற்ற தன்னுடன் சேரும்படி அவள் அவனை அழைத்தாள் ஆனால் பிளாக் மறுத்துவிட்டார் அவர் நிராகரித்த போதிலும் பிங்கி நம்பிக்கை இழக்கவில்லை அவள் அன்பு மற்றும் ஒற்றுமை பற்றிய செய்தியை தொடர்ந்து பரப்பினாள் மெதுவாக மேலும் மேலும் விலங்குகள் அவளுடைய வார்த்தைகளில் உண்மையை காணத் தொடங்கின காலப்போக்கில் பிளாக்காட்டில் நேர்மறையான மாற்றங்களைக் காணத் தொடங்கினார் விலங்குகள் எப்படி மகிழ்ச்சியாகவும் ஒத்துழைப்பாகவும் இருந்தன என்பதை அவர் கவனித்தார் மேலும் அவர் தனது சொந்த நம்பிக்கைகளை கேள்வி கேட்க ஆரம்பித்தார் ஒரு நாள் ஒரு கருணை செயலை கண்ட பிறகு பிளாக் கனத்த இதயத்துடன் பிங்கியை அணுகினார் நான் தவறு செய்தேன் பிளாக் ஒப்புக்கொண்டார் உங்கள் வழி சிறப்பாக இருப்பதை நான் இப்போது காண்கிறேன் என்னை மன்னித்து என்னை மாற்ற உதவ முடியுமா பிங்கி மன்னிக்கும் இயல்புடன் திறந்த சிறகுகளுடன் கருப்பு நிறத்தை வரவேற்றாள் ஒவ்வொருவரும் இரண்டாவது வாய்ப்புக்கு தகுதியானவர்கள் என்பது அவளுக்கு தெரியும் ஒன்றாக அவர்கள் காட்டில் உள்ள பிளவுகளை குணப்படுத்தவும் கருணை மற்றும் ஒத்துழைப்பு செழித்தோங்கும் ஒரு சமூகத்தை உருவாக்கவும் உழைத்தனர் அந்த நாளிலிருந்து பிங்கி மற்றும் பிளாக் சாத்தியமற்ற கூட்டாளிகளாக மாறினர் மிகவும் பிடிவாதமான இதயங்கள் கூட மாறக்கூடும் என்பதை நிரூபித்தது அவர்களின் தலைமையில் காடு செழித்தது இணக்கமான சமூகம் என்ற பிங்கியின் கனவு நனவாகியது எனவே பிங்கி மற்றும் பிளாக் கதை காட்டில் ஒரு புராண கதையாக மாறியது அன்பு விடாமுயற்சி மற்றும் கொஞ்சம் நம்பிக்கையுடன் எதுவும் சாத்தியமாகும் என்பதை அனைவருக்கும் நினைவூட்டுகிறது மனு மற்றும் வாழை மரம் ஒரு காலத்தில் ஒரு பசுமையான காட்டில் பிங்கி என்ற மஞ்சள் நிற குருவியும் அவளது ஆர்வமுள்ள சிறிய மகள் மனுவும் வாழ்ந்து வந்தனர் இங்கேயும் மனுவும் ஒரு பழைய உறுதியான ஓக் மரத்தில் உயரமான ஒரு வசதியான கூடு வைத்திருந்தனர் காடு அவர்களின் விளையாட்டு மைதானமாக இருந்தது அவர்கள் சலசலக்கும் இலைகள் மற்றும் குமிழ்ந்த நீரோடைகளை ஆராய்ந்து ஹிண்டல் செய்து இனிமையான பாடல்களை பாடி தங்கள் நாட்களை கழித்தனர் ஒரு காலை முதல் ஒளிக்கதிர்களை காடு விழித்த மனு அவர்களின் கூட்டை சுற்றி குதித்தது அவளுடைய சிறிய இறக்கைகள் உற்சாகத்துடன் படபடத்தன அம்மா அம்மா என்னுடைய நண்பர்களுடன் பறந்து ஆச்சரியமான ஒன்றை கண்டேன் அங்கே ஒரு பெரிய பச்சை இலைகள் மற்றும் மஞ்சள் நிறத்தில் ஏதோ ஒன்று தொங்கிக் கொண்டிருக்கிறது அதை என்ன இந்தி சிரித்துக்கொண்டே கீழே பறந்து மகளின் அருகில் அமர்ந்தாள் அது அவள் விளக்கினால் ஒரு வாழை மரம் மனு நீங்கள் பார்த்த மஞ்சள் நிற பொருட்கள் வாழைப்பழங்கள் ஒரு சுவையான பழம் மனுவின் கண்கள் ஆர்வத்தில் மின்னியது அதை போய் பார்க்கலாமா மம்மி பிளீஸ் இங்கி புன்னதையுடன் தலையசைத்தாள் நிச்சயமாக நம்மால் முடியும் ஆனால் நினைவில் கொள்ளுங்கள் வானிலை குறித்து நாம் கவனமாக இருக்க வேண்டும் சமீபத்தில் வானம் மேகமூட்டத்துடன் உள்ளது விரைவில் மழை பெய்யக்கூடும் இந்தியும் மனுவும் சேர்ந்து காட்டின் வழியே பறந்து ஓடையின் வளைந்த பாதையைத் தொடர்ந்து உயரமான வாழை மரம் நிற்கும் இடத்தை அடையும் வரை அதன் பெரிய இலைகள் காற்றில் மெதுவாக அசைந்தன பழுத்த வாழைப்பழங்களின் கொத்துகள் தங்க பொக்கிஷங்களைப் போல தொங்கின மனு மரத்தை சுற்றி படபடக்க அவளது கொக்கை உற்சாகத்துடன் கிளி செய்தாள் அம்மா பாரு வாழைப்பழங்கள் நம்மை போலவே பெரியதாகவும் மஞ்சள் நிறமாகவும் இருக்கின்றன பிஞ்சி மெதுவாக சிரித்தாள் ஆம் அவைதான் மனு வாழைப்பழங்கள் கொத்து கொத்தாக வளரும் அவை பழுத்தவுடன் அவை மிகவும் இனிமையாக இருக்கும் வாழை மரத்தை பார்த்து வியந்த மனு வானத்தில் கருமேகங்கள் திரளத் தொடங்கின காடு முழுவதும் இடியின் நெல்லிய சத்தம் எதிரொலித்தது பிஞ்சி நிமிர்ந்து பார்த்தால் மழையின் முதல் துளிகள் விழ ஆரம்பித்தது மனு நாங்கள் எங்கள் கூட்டிற்கு திரும்ப வேண்டும் மழை வருகிறது வறண்டு இருப்பது நல்லது ஆனால் மனுவை வாழைப்பழங்கள் மிகவும் கவர்ந்தன மழை துளிகளை கவனிக்க முடியவில்லை இன்னும் கொஞ்ச நேரம்தான் அம்மா வாழைப்பழத்தை நான் அருகில் இருந்து பார்க்க வேண்டும் மழை வலுவாக பெய்யத் தொடங்கியது ஒரு முறை மெல்லிய தூரல் ஒரு நிலையான மழையாக மாறியது மரங்களில் எதிரொலிக்கும் ஒரு இனிமையான தாளத்தை உருவாக்கி இலைகளுக்கு எதிராக மழை துளிகளின் ஒலியுடன் காடு உயிர்ப்புடன் தோன்றியது மலையை பற்றி கவலைப்பட்ட பிங்கி மனுவை அழைத்தாள் நாம் இப்போது செல்ல வேண்டும் அன்பே மழை அதிகமாகிறது திறந்த வெளியில் இருப்பது பாதுகாப்பானது அல்ல ஆனால் மனு இன்னும் அவளது உற்சாகத்தில் கொண்டாள் வாழை மரத்தின் பரந்த இலைகளின் கீழ் தஞ்சம் அடைய முடிவு செய்தாள் அவள் பெரிய இலைகளில் ஒன்றின் கீழ் தன்னைத்தானே கட்டி பாதுகாப்பாகவும் உலர்ந்ததாகவும் உணர்ந்தாள் அதே நேரத்தில் மழை அவளைச் சுற்றி தொடர்ந்து பெய்தது இங்கேயும் ஒரு இலையை கண்டுபிடித்து தன் மகளை கண்காணித்தாள் மழை சீராக பெய்தது காட்டின் தளத்தின் வழியாக சிறிய ஆறுகளை உருவாக்கியது ஆனால் வாழை இலைகளின் கீழ் அவை இறுக்கமாகவும் வறந்ததாகவும் இருந்தன மழை தொடரவே மழையில் காட்டின் அழகை கவனிக்க ஆரம்பித்தான் மனு இலைகள் தண்ணீரால் பலபலத்தன மழைத்துளிகள் தங்கள் இதழ்களை துள்ளி குதித்தபோது பூக்கள் நடனமாடத் தோன்றியது மரத்தடியில் மாட்டிக் கொண்டாலும் மழைக்கு தனி மந்திரம் இருப்பதை உணர்ந்தாள் அம்மா மனு கிசுகிசுக்க மழை அழகாக இருக்கிறது இல்லையா இங்கே சிரித்து தலையசைத்தாள் ஆம் அதுதான் மனு மழை காடுகளுக்கு உயிர் கொடுக்கிறது மரங்கள் வளரவும் பூக்கள் பூக்கவும் ஓடைகளில் எல்லா விலங்குகளும் குடிப்பதற்கு இளநீரை நிரப்புகிறது மனு மழையை கேட்டு அமைதியான உணர்வை உணர்ந்தான் மழை பயப்பட வேண்டிய விஷயம் அல்ல பாராட்ட வேண்டிய ஒன்று என்பது அவருக்கு இப்போது புரிந்தது மழை குறையத் தொடங்கியதும் காடு புதுப்பிக்கப்பட்ட ஆற்றலுடன் பிரகாசித்தது போல் தோன்றியது காற்று புதியதாகவும் சுத்தமாகவும் இருந்தது மேலும் சூரியன் மேகங்கள் வழியாக எட்டி காட்டில் ஒரு மென்மையான தங்க ஒளியை வீசியது மழை தூசி மற்றும் அழுக்குகளைக் கழுவி எல்லாவற்றையும் பிரகாசமாகவும் புதியதாகவும் மாற்றியது மனுவும் இலைகள் நிறைந்த தம்புமிடங்களிலிருந்து வெளிப்பட்டன அவர்களின் இறகுகள் சற்று ஈரமானவை ஆனால் அவர்களின் உற்சாகம் அதிகமாக இருந்தது வாழை மரமும் புத்துணர்ச்சியுடன் காணப்பட்டது அதன் இலைகள் சூரிய ஒளியில் மின்னுகின்றன நாம் மீண்டும் இங்கு வரலாமா அம்மா மனு கேட்டால் அவள் கண்கள் மகிழ்ச்சியில் பிரகாசிக்கின்றன நிச்சயமாக நம்மால் முடியும் பிந்தி பதிலளித்தார் ஆனால் அடுத்த முறை வெயில் இருக்கும் போது கண்டிப்பாக வருவோம் அதனால் நனையாமல் வாழைப்பழத்தை அனுபவிக்கலாம் அதனால் மழையின் அதிசயத்தாலும் காட்டின் அழகாலும் தங்கள் இதயங்கள் நிறைந்து பிந்தியும் மனுவும் மகிழ்ச்சியுடன் தங்கள் கூட்டிற்கு திரும்பி பறந்தனர் காடு அன்றைய தினம் மனுவுக்கு ஒரு முக்கியமான பாடம் கற்பித்தது மழையில் கூட அழகு இருக்கிறது சில சமயங்களில் நீங்கள் எதிர்பார்க்கும் போது சிறந்த சாகசங்கள் நடக்கும் அன்று முதல் மழை பெய்யத் தொடங்கும் போதெல்லாம் மனு தனது கூட்டில் அம்மாவை நெருங்கி மழைத்துளிகளின் இனிமையான ஒலியை கேட்டு பெரிய வாழை மரத்தடியில் தங்கள் அடுத்த சாகசத்தை கனவு கண்டாள்